அவ தான் எனக்கு இன்னொன்னு சொல்லி கொடுத்தா. விதியை நீ கட்டுப்படுத்தலைன்னா அது உன்னை கட்டுப்படுத்திடும்னு. அதனால நான் கட்டுப்படுத்த ஆரம்பிச்சேன். உங்க எல்லாரையும் இங்க கொண்டு வந்து கொல்லணும்னு. இப்ப கடைசியா மிச்சம் இருக்கிறது ஒருத்த மட்டும்தான், மிஸ்டர் கார்வர். என்ன பேர் சொன்ன? கார்வருக்கு பதிலா நானா? வயிற்று வலின்னு சொல்றான். கார்வர் சத்தம். என்னோட மனைவியை கொலை பண்ணவன். ப்ரோ குறையண்டா. சரி, இப்ப சந்தோஷம். கார்வர் இல்ல. அவன் அந்த பக்கம் போயிருக்கான். இதானே நீ எதான் நினைக்கிற? ஓட்டி பாப்போம். நீ இங்க என்ன பண்ற? உன் பொண்ணு யாரு மேல கை வைக்கணும்னு தெரியாம என் பேரனை மாடியில இருந்து தள்ளி விட்டுருக்கா. இந்த காலத்து பசங்க பெத்தவங்க சொல்றத எங்க கேக்குறாங்க? நீ எதுக்கு இங்க வந்திருக்கேன்னு தெரியல. ஆனா என் வழியில நீ குறுக்க நிக்காத, இல்லைன்னா உன் பொண்டாட்டி போன இடத்துக்கு அவனை அனுப்பி வச்சிருவேன். வீதியோட விருப்பப்படிதான் நாம 2 பேரும் இன்னைக்கு இங்க சந்திக்கிறோம். ஓகே, எதுவா தான் இருக்கும், கொஞ்சம் மெதுவா தான் போயேன். கம் ஆன். இப்போ வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கு. சரி, ட்ரெயினை கொஞ்சம் நிறுத்த. அவ்வளவுதானா? நீ ட்ரெயினை எடுன்னு சொன்னா நான் ட்ரெயினை எடுக்கணும், ட்ரெயினை நிறுத்துன்னு சொன்னா நான் நிறுத்தணும். எனக்கு ட்ரெயின் ஓட தெரியும்னு உனக்கு யார் சொன்னது? ஏண்டா, நீ எப்பவுமே ட்ரெயினை பத்தி தானே பேசுவ? தாமஸ் எனக்கு வாழ்க்கையை பத்தி தான் சொல்லி கொடுத்தா, ட்ரெயினை பத்தி இல்ல. முடிச்சுக்கோ. கிடைச்சிருச்சு, நான் பாத்துக்கிறேன்.
முடிச்சுக்கோடா. தப்பான ட்ராக்ல போயிட்டு இருக்கோம். என்ன உன்னை சுட்டதுக்கு என்ன மன்னிச்சிரு. என்ன 2 தடவை சுட்ட தெரியுமா? என்ன சொன்ன? என்ன 2 தடவை சுட்டடா. சரி, நான் 2 தடவை மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தேங்க்ஸ் பா. இப்பதான் நீ பெரிய மனுஷனா இருக்க. போச்சு. போயிடு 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 போயிடு. உனக்குள்ள இருக்கிறது பலம் இல்லை, உனக்குள்ள இருக்கிறது பயம்தான். உன்னால கட்டுப்படுத்த முடியாத ஒரே ஒரு விஷயத்தை பார்த்து நீ பயப்படுற. அதான் உன் விதி. அப்புறம் டான்ஜரனை கொன்னதுக்கு என்ன மன்னிச்சிட. பரவாயில்ல பரவாயில்ல. அதான் எனக்கு இன்னொரு சகோதரன் கிடைச்சிட்டானே. நிஜமாவா? சும்மா சொன்னட்டா. உன் கூட பழகுன பாவத்துக்காரன். முடிவு கட்டுறேன்.